Hi all, welcome back to ABCSamayal. இன்னைக்கு நாம ரியாத்ல இருக்க பெட் ஷாப்க்கு வந்திருக்கோம். லைஃப் அண்ட் நேச்சர். வீட்ல ஒரு அழகான ஃபிஷ் டேங்க் செட் பண்ணலான்னு வாங்க வந்திருக்கோம். வாங்க என்னென்ன ஃபிஷ் இருக்குன்னு பார்க்கலாம் முத. எல்லா ஃபிஷ்ஷுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது கோல்ட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் அது வாங்கலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். நாங்கள் கடைசியில் டிசைட் பண்ணி 4 கோல்ட் ஃபிஷ் வாங்கியிருக்கோம். ஏன்னா டேங்க் ரொம்ப சின்னது, 10 லிட்டர்ஸ் தான் வாட்டர் கெப்பாசிட்டி. அதனால் 4 ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். அடுத்து ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்கு அதோட டேங்க், அதுக்கப்புறம் அதோட அக்சசரிஸ் எல்லாம் பார்த்து வாங்கிடலாம். ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்குன்னே ஏகப்பட்ட டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் கலர் ஸ்டோன்ஸ் மட்டும்தான் இப்போ வாங்கியிருக்கோம். இப்படி தான் எங்களோட ஃபிஷ் டேங்கை இப்போதைக்கு செட் பண்ணியிருக்கோம். அடுத்து பேர்ட் செக்ஷன் இருந்தது. லவ் பேர்ட்ஸ், பேரட் 2 வச்சுருக்காங்க. லவ் பேர்ட்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. பார்க்கறக்கு ரொம்ப அழகழகாக இருந்தது. வாங்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் நாங்கள் பெட்ஸு வாங்குறது இதுதான் ஃபஸ்ட் டைமு, அதனால் வாங்கலை. அடுத்து இங்கே கின்னி பிக்ஸ் வச்சுருக்காங்க. கலர் கலராக இருக்குது. ப்ரௌனு, பிளாக்கு, ஒயிட்டுன்னு தனித்தனியாக வச்சுருக்காங்க. இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் எப்படி தான் வளர்க்குறாங்கன்னு தெரியவே இல்லை. அடுத்து டாக்ஸ் அண்ட் கேட் செக்ஷன். டாக் ஃபுட்ஸ், கேட் ஃபுட்ஸ் எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. டாக் தனித்தனியாக கூண்டு போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு டாக்னால் ரொம்ப பயம், அதனால் நான் பக்கத்தில் போய் எடுக்கலை. கேட் எல்லாமே பொசுன்னு குண்டாக இருக்குது. எல்லா கேட்டும் தூங்கிட்டு இருக்கு. கேட்டெல்லாம் தனித்தனியாக கேஜ் போட்டு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கேட் அண்ட் டாக்ஸ்க்கு தேவையான எல்லா கேர் ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. பெட்டு, சோப்பு, ஃபுட்டு, மெடிசன் எல்லாமே தனித்தனியாக நீட்டாக வச்சுருக்காங்க.
ஸ்பெசிஃபிக்காக இங்கே ரியாதில் வந்து எல்லார் வீட்லேயுமே கேட் வச்சுருப்பாங்க. ஸோ கேட்டுக்கு வந்து எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. ட்ரெஸ்ஸு, காஸ்மெட்டிக்ஸு எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.